நஹிரால வசித்தா நப்பாளு அம்மா சொல்ல வாரங்கம்மா காளி கத்திர கத்தியாளா அம்மா சொல்ல நாங்க அம்மா சித்தர் சித்தர சொல்லு சொல்லு நத்ரில சொல்லு சொல்லு சர்வா நாங்க அம்மா சொல்ல சொல்லு அம்மா பாருங்க ஆயிரத்தில்லையாடா அம்மா கல்லங்க நாயிர பத்தி இசா தாடங்கம்மா அந்த காய் சத்தார் இல்லாதது சரியம்மா திரிகிறதே பலரகனே வில்லாத்தியமா தினா மேஞாති ගොඩක් හොඳයි කියනවා. මේ ඥාතින්ගේ යම්කිසි ආකාරයක හිරදෝ සඳකාර තියෙනවා. ඒ විදිහේ නාව හිරදෝ සඳකාර කපලා කරලා අපි හරියාකාරව මේ ඥාතින්ට වරම් මාලාවට බලයක් නරලා දෙන්නම් කියනවා. මේ ඥාතින්ගේ ඒ ආකාරයෙන් මේ දරදාරේ අයතුල තියෙනවා නේද යම්කිසි ආකාරයක කාරණාවක් අපිට මතුරලා කරලා ඉවත් කරන්න. ඉන්නසුලක නාංගම්ම සුළු වෛරසට. වෛරකාරය. இல்ல வடிக்க சொல்லாவை. வடிக்காந்திரக்கப்பா. அப்பாட்டி சொல்லாக நைர சொல்லுவாரு. அப்பாட்ட சொல்லாயிர நாங்க அம்மா. அப்பா உருங்கு. உள்ளூர் அல்ல ஒட்டி குமார ராஜா சட்ட சிடு இருக்கு அவனுக்கு. நான் இந்து. கடவரப்படி சொல்லாங்க. அப்பா கடவர சத்யாரு. சத்தி. ಇದೆ ಸತ್ತಾಪಿ. கடவர பச்சி ஏகார ஹரியாකාර සත්‍ය බල ලබා දෙනවා. සුවඳ අමන දෙවි දුන්නේ කඩවර මෙන්නා එල්ම හෙලන් තතු කඩවර දෙව් මෙන්නා වටිනු බලදි දෙවියනි සෙත් කරමෙන්නා උදන් වරන් බල කඩවර දෙව් මෙන්නා කන්ද කඩවරන් දෙලියාඩා சத்தி சத்தி இல்ல சத்தி இல்லக்க சத்தி ஆடு இல்ல சத்தி அம்மா சொல்லுங்க அல்ல சத்தி அம்மா சொல்லுங்க அம்மா அல்ல சொல்லுங்க நான் அம்மா சொல்லுங்க பத்தினி அம்மா சொல்லுங்க நான் அம்மா பத்தினி மேயங்க யார் காரிய அவசரமா முள்ள அவசரமா ரசத்துல பாக என்ன சோகாய்